हेलो फ्रेंड्स वनकम वेलकम बैक टू माय चैनल आयुष स्टडीज़। इनकी 10th स्टैंडर्ड का यूनिट 4 प्रोस पार्ट द आर्टिक अब नम पाको। सो पार्ट 1 वीडियो पोस्ट पड़ी पातपी नाकलिया की डिस्क्रिप्शन लिंक कंपा अंत वीडियो पाटेट वीडियो पाती ना। ओके सो लास्ट वीडियो पाता मिस्टर सन्याल कैरेक्टर्स पाता वो तागर पोएम वो रिसाइट पड़े किमार अब पात नमस्ते किमार अम पातरप अदर कंटिन्यूशन पाक। I noticed a sudden change in Aditya's expression and I asked him for the reason for it. So adukapra ivar kalamnadukapra Aditya udiya face la vyathyasama or expression na paathen. So yen ibi iruka abindru na keta. I abindru yaaru Aditya udiya friend. Without answering me he asked Nagin uncle who the gentleman was and what he did. So enakku answer panama Nagin uncle kitta poittu yaar and the gentleman abin kekkara and avaru vandu enna senjaar abin mari kekkara. Nagin uncle replied sasanka sanyal sasanka sanyal appdin solranga what can be done. So avar vandu enna enna seiyala appdin solraru he leads a cursed life gone crazy I think but has not forgotten any incident of the past. So avar cursed life romba kodumayana maaga maari dhaan irundhuchu gone crazy so paithiya maari aayitaru. So avar vandu avarudaiya past la nadandha incidents nigalvugala avar kandipa marandirukka maataru. Sold his lands to get his only daughter married. So avarudaiya ella nilathaiyum avarudaiya only daughter ore magal udaiya kalyanathukku kandipithirukkaru. He lost his wife and only son last year. So avarudaiya ore paiyan adhe maari wife last year வந்து இறந்துட்டார் அப்படினா இறந்துட்டாங்க. Since then he is somewhat changed not really normal. So அதுக்கு அப்புறம் இவர் சேஞ்ச் ஆயிட்டு சோ நார்மலா இல்ல அப்படின்றது எனக்கு தெரியும். Where does he stay? So அவர் எங்க தங்குறாரா அப்படிங்க சொல்றாரு. He stays with a friend of his father's ஜோகேஷ் கபிரா. சோ அவருடைய ஃாதரோட ஃப்ரெண்ட் வீட்ல அவர் தங்குறாரு ஜோகேஷ் கபிராஜ். Sasanka comes here has tea and biscuits and always remembers to pay having an acute sense of self respect. So Sasanka pathina en kadaiku varuvar tea biscuit saapiduvar and marakkama vandu always remembers naamo vachu pay panniruvar. So avarku vandu self respect adhu suya mariyade abindrathu nareya irukku but how long things will remain like this I don't know. So evlo naal dhaan ivar epdi irukka poraanu enakku therla. Having paid our bill and ascertained the location of Jogesh Kabiraj's house, we got into the car. Aditya was at the wheel. He expressed the wish to visit his house. So you do want to see your house after all, I said. So paathinga naanga ina saptanga நன்கட்டாய் சாப்பிட்டாங்க இல்லையா. ஸோ அந்த நன்கட்டாய்க்கு நாங்கள் பில் கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அசர்டைன்னா விசாரிக்கிறது. ஸோ ஜோகேஷ் கபிராஜோடைய ஹவுஸ் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் விசாரித்து தெரிஞ்சுட்டேன் நான் எங்கள்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காருக்குள்ளே போனோம். ஓகே ஆதித்யா போஸ் அட் வில் ஆதித்யா வெளியே தான் நிற்கிறான். ஹி எக்ஸ்பிரஸ் த விஷ் டு விசிட் ஹிஸ் ஹவுஸ். அவனுக்கு வந்து அவனுடைய ஆன்செஸ்டர் ஹவுஸை வந்து விசிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவன் நினச்சான் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் வந்து அவன் கொடுத்தான். ஸோ யூ டூ வாண்ட் டு சீ யோர் ஹவுஸ் ஆஃப்டர் ஆல். ஸோ உன்னுடைய வீடை நீ பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இட் ஹேஸ் பிகம் எசென்ஷியல் டு டூ. ஸோ இது வந்து இப்போ தேவையாக எசென்ஷியல் இப்போ பார்க்குறது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது அப்படின்னு ஆதித்யா ரிப்ளை பண்ணாங்க. ஹிஸ் நர்வ் seemed overwrought for some reason. So avunudaiya nerves pathina his nerves being overwrought for some reason. So avrudaiya nerves pathina overwrought na edho or upset maari irukkar edho or reason nal upset maari avaru feeling kudukkar. We soon reached the house. Naanga seekramave veedru naanga adanjittu which was surrounded by high walls. So sutti periya walls சுவர்கள் வந்து இருக்குது. ஸோ யார் வீடை சொல்கிறாங்கன்னா ஆன்சிஸ்ட்ரல் ஹவுஸு அவர் ஆதித்யாவுடைய ஆன்சிஸ்ட்ரல் ஹவுஸை பற்றி சொல்கிறாங்க. ஈவன் ஃப்ரம் த ரொயின்ஸ் ஒன் குட் ஈஸிலி இமேஜின் ஹவு கிராண்ட் இட் மஸ்ட் ஹாவ்
அப்படின்னு ஒன்ஸ் அப்பான் அ டைம் ஈவன் ஃப்ரம் த ருயின்ஸ் ருயின்ஸ்னால் பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருந்தாலும் ஸோ நம்ம இமேஜின் பண்ணிக்கல எவ்வளோ கிராண்டாக இருந்திருக்கும் ஒன்ஸ் அப்பான் டைமில் எவ்வளோ கிராண்டாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம் அந்தளவு பெருசாக இருந்துச்சு ஏன்னா ஜமீன்தாஸ் இல்லையா. ஸோ வி என்டர் த பில்டிங் கிளைம்ட் ஆஃப் த ஸ்டேட்ஸ் அண்ட் ரீச் தட் வி கொண்ட செகண்ட் ஃப்ளோர் ஆஃப் த ஹவுஸ். நாங்கள் பில்டிங் உள்ளே போகிறோம். ஸோ ஸ்டேட்ஸ் மாடிப்படி வேலையாக ஏறி அட்டிக்கு வந்து ரீச் பண்ணுறோம். ஸோ செகண்ட் ஃப்ளோர் ஆஃப் த ஹவுஸ் ரெண்டாவது மாடியில் அந்த அட்டிக்கு வந்து இருக்குது. ஸோ அட்டிக்னால் என்ன சொல்லுவோம், அந்த ரூஃபுக்கு ஒட்டி இருக்கும் ஓகேங்களா. ஸோ அதான் வந்து அட்டிக்குன்னு சொல்லுவோம், பரணின்னு சொல்லுவோம் இல்லையா அது. திஸ் வாஸ் மை ஃபேவரேட் ரூம் செட் ஆதித்யா. ஸோ இதுதான் என்னுடைய ஃபேவரேட் ரூம் அப்படின்னு ஆதித்யா சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கூரை வீடாக இருந்தாலும் எந்த வீடாக இருந்தாலும் இது வந்து எனக்கு பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லுங்களே. ஸோ அது மாதிரி ஆதித்யாவுடைய ஹவுஸில் பார்த்திங்கன்னா இதுதான் எனக்கு ஒரு ஃபேவரேட் ரூம் அப்படின்னு சொல்கிறாங்க. த அட்டிக் ஹேஸ் ஆல்வேஸ் பீன் அ ஃபேவரேட் வித் சில்ட்ரன். ஸோ இந்த அட்டிக்கில் பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வாழ்ந்த சில்ட்ரன்ஸ்க்கு ரொம்பவே ஒரு ஃபேவரேட்டான இடம். இட் இஸ் இன் த அட்டிக் தட் த சைல்ட் சீம்ஸ் டு பி இன் அ வேர்ல்ட் ஆஃப் இட்ஸ் ஓன். ஸோ அட்டிக்கில் மட்டும்தான் அந்த குழந்தை பார்த்திங்கன்னா அவன் மட்டும் அந்த உலகத்தில் இருக்க மாதிரி ரொம்ப சந்தோஷமாக மித்த குழந்தைகளோடு விளாடுவான் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க ஓகேவா. எ போர்ஷன் ஆஃப் அ வால் ஆஃப் த அட்டிக் ஹேட் கிரம்பிள் டவுன் அண்ட் த்ரூ த விண்டோ தட் ஹேட் பீன் கிரியேட்டட் வி குட் சீ த ஸ்கை த ஃபீல்ட்ஸ் பார்ட் ஆஃப் த ரைஸ் மில் த ஸ்பயர் ஆஃப் அ ஓல்ட் டெம்பிள். அந்த வால் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வீட்டுடைய அந்த ஆட்டிக் உடைய வால் இருக்கு இல்லையா கிரம்பிள் டவுன் அது உடஞ்சிருச்சு. ஸோ அது உடஞ்சிச்சுன்னு பாருங்கள், ஒரு பார்ட் வந்து உடஞ்சிச்சு அப்படின்றப்போ ஒரு விண்டோ மாதிரி ஆயிரும் இல்லையா. ஸோ அந்த விண்டோ வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பார்க்கலாம்னா ஸ்கை பார்த்துரு, வானம், அந்த ஃபீல்ஸ், வயல்கள் பார்த்துருக்காங்க, பார்ட் ஆஃப் ரைஸ் மில், ரைஸ் மில்லுடைய ஒரு பாதி பார்ட் வந்து தெரியுது, த ஸ்பயர் ஆஃப் த ஓல்ட் டெம்பிள். ஸ்பயர் அப்படின்றப்போ அந்த கோவிலுடைய கோபுரம் சொல்லும் இல்லையா. ஸோ அது வந்து தெரியுது, அது வந்து பழமையான கோவிலுடைய கோபுரம். இந்த ஹோல் ஹவுஸ் த அட்டிங் ஹேட் ப்ராப்ளி பீன் த வர்ஸ் ஹீட் பை விண்ட் அண்ட் வெதர். ஸோ இந்த முழு வீட்லேயே இந்த அட்டிக்கு மட்டும்தான் ரொம்ப வந்து செதஞ்சிடுச்சு. எதனால், விண்ட் அண்ட் வெதர் காற்றடிச்சதுனாலையும் வெதர் கண்டிஷன்ஸ் மாறினதுனாலையும் இது மட்டும்தான் ரொம்ப மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. The floor was strewn with twigs and straw and pigeon droppings. So, கீழே அந்த ஃப்ளோர் பார்த்தோம்னா ட்விக்ஸ், ட்விக்ஸ்னால் வந்து குச்சி குச்சியாக இருக்கிறது, ஸ்ட்ரானாலும் சேம் மீனிங் தான், இந்த குச்சி குச்சியாக இருக்குது அண்ட் பீஜியன் ட்ராப்பிங்ஸ். ஸோ பீஜியன் ட்ராப்பிங்ஸ் தான் இருக்குது. Among other things, there was a broken cricket ball, the remains of an armchair and a wooden packing case. அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் ஒரு கிரிக்கெட் பேட் வந்து உடஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ ஆர்ம்சேர் வந்து இருக்குது அண்ட் அ வுட்டன் பேக்கிங் கேஜ். ஸோ உட்டனை பேக் பண்ணுற ஒரு கேஸ் வந்து இருக்குது ஓகே. பாருங்கள் இதில் இருக்கு இல்லையா, இருக்கா. ஸோ இது வந்து மேலே நம்ம சொல்லும் போல பார்க்கலாம் ஓகே. ஆதித்யா காட் ஆன் டாப் ஆஃப் த பேக்கிங் கேஸ் அண்ட் புஷ்ட் ஹிஸ் ஹேண்ட் இன்சைட் த வென்டிலேட்டர் தஸ் அப்செட்டிங் எ ஸ்பாரோஸ் நெஸ்ட் எ பார்ட் ஆஃப் விச் ஃபெல் டு தி கிரவுண்ட். ஸோ ஆதித்யா வந்து அந்த பேக்கிங் கேஸ் உடைய டாப்பில் ஏறிறார். ஸோ அதுக்கப்புறம் புஷ் ஹிஸ் ஹேண்ட் இன்சைட் த வென்டிலேட்டர். ஸோ அந்த வென்டிலேட்டர் வந்து அப்படியே தள்ளுறாரு ஓகேங்களா, கீழே வீல் இருக்குன்னு அபிச்சுக்கோம். ஸோ தள்ளுறாரு. ஸோ தஸ் அப்செட்டிங் அன் ஏர் ஸ்பாரோஸ் நெஸ்ட் எ பார்ட் ஆஃப் விச் ஃபெல் டு தி கிரவுண்ட். ஸோ அது வந்து ஸ்பேரோ உடைய நெஸ்ட்டு அப்படியே போய் இடித்து அந்த அது வந்து கீழே விழுந்துருச்சு, அந்த கூடு வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ வென்டிலேட்டர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நகர்ற ஒரு பெட்டின்னு அபிச்சுக்கோங்க. ஸோ அது மேலே ஏறாரு, ஏதோ மேலே அந்த செல்ஃப் இருக்கு இல்லையா மேலே அந்த இடத்துல வந்து அவர் எடுக்கணும்னு நினைக்கிறார். However, he heaved a sigh of relief when he had got what he had been looking for. So, heaved a sigh of relief, na avarudaiya relief avaru perraru okayla avarudaiya kavalaiyil irundhu avaru veli varar ena avaru edha thenara adu vandu kedachiruchu. What he had been looking for na theradhu okay. When I asked him what it was, he said you'll கெட் டு நோ வெரி சூன். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன், யார் ஆதித்யோட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க. ஸோ யூ வில் கெட் டு நோ வெரி சூன், ஸோ நீ சீக்கிரமாகவே தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு அவன் சொன்னான். வி நெக்ஸ்ட் வென் டு த ஜுவல்லர்ஸ் டு ஃபைண்ட் அவுட் த வெயிட் ஆஃப் த ஆர்டிகிள்ஸ். அதுக்கப்புறம் ஜுவல்லரி ஷாப் போயிட்டு அந்த ஆர்டிக்கிள் நாங்கள் கண்டுபிடிச்ச அந்த பொருளினுடைய வெயிட்டை நாங்கள் ஃபைண்ட் பண்ண போனோம்.
The jeweler remarked that it was an antique. ஸோ அந்த ஜுவல்லர் அந்த நகைக்காரர் இருப்ப இல்லையா, அவர் சொன்னார் இது வந்து ஆன்டிக், ரொம்ப பழமையானதாக இருக்குது. அவர் நெக்ஸ்ட் ஸ்டாப் வாஸ் த ஹவுஸ் ஆஃப் ஜோகேஸ் கபிராஜ். ஸோ ஐ வாஸ் அ லிட்டில் க்யூரியஸ், ஐ டிடென்ட் ஆஸ்க் ஆதித்யா எனி திங். ஸோ அதுக்கப்புறம் எங்கே செய்கிறாங்க, அவங்களோ அடுத்த பயணம் அப்படின்றது ஜோகேஸ் கபிராஜுடைய வீட்டுக்கு போகிறது. ஓகேங்க. ஸோ அவருக்கு லிட்டில் க்யூரியஸ் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஐ டிடென்ட் ஆஸ்க் ஆதித்யா எனி திங். ஸோ யாருக்கு, ஆதித்யாவுடைய ஃப்ரெண்டுக்கு என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ ஆதித்யாட்டையும் எதையும் கேட்கல. நெக்ஸ்ட்டு, We entered the house and went to the room where Sasanka Sanyal stayed. ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் Sasanka Sanyal வந்து இருக்கிற அந்த ரூம்குள்ளே நாங்கள் போகிறோம். Sasanka uncle was busy reciting verses from Tagore. Sasanka uncle பார்த்திங்கன்னா தாகூருடைய போயம்ஸை ரிசைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதில் பிஸியாக இருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பிரார்த்தனை செய்கிற மாதிரி ஒரு வாசிக்கிட்டு இருக்கார். When he had finished, Aditya asked, may we come in? So, அவர் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ஆதித்யா கேட்குறாங்க, சரி நாங்கள் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. He turned and faced us. So, அவர் வந்து திரும்பிட்டு எங்களை பார்க்குறாரு. No one visits me, he said in an unperturbed manner. ஸோ இது வரைக்கும் யாரும் என்னை பார்க்க வந்ததில்லை அப்படின்ட்டு அன்பர்டப் அப்செட்டான ஒரு மேனரில் அவர் சொல்கிறார். ரொம்ப கவலைக்கிடமான இதில் சொல்லார். Would you mind if we come in? ஸோ நாங்கள் இப்போ உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. Come in, உள்ளே வாங்க. Except for a chair boy, there was nothing else to sit on. ஸோ வி ரிமைண்ட் ஸ்டாண்டிங். சார்பாயை தவிர இங்கே உட்கார எதுவும் இல்லை, அதனால நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம். சார்பாய்னா உட்டன் பெட் மாதிரி இருக்கும், ஓகேங்களா, சின்ன பெட்டு. டு யூ ரிமெம்பர் ஆதித்யா நாராயண் சௌத்ரி, ஆதித்யா ஆஸ்க்ட் ஹிம். ஸோ இதிலேருந்து பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா ஆதித்யா அவங்க யாருன்னு சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த சன்னியால்ட்டு ஆதித்யா சௌத்ரி நாராயண் வந்து உங்களுக்கு, ஆதித்யா நாராயண் சௌத்ரி வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் செட் த ஜென்டில்மேன், ஆ எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்ட்டு சொல்லாங்க. தி ஸ்பாயில் சைல்ட் ஆஃப் அஃப்ளூயன் பேரண்ட்ஸ். ஸோ ஸ்பாயில் சைல்ட் ஆஃப் அஃப்ளூயன் பேரண்ட்ஸ், அஃப்ளூயன்னா ரொம்ப பணக்கார பெற்றோர்கள்னால ஸ்பாயில்டு, அதாவது கெட்டு போன ஒரு குழந்தை தான் அவன். வாஸ் அ ஃபேர்லி குட் ஸ்டூடெண்ட் பட் குட் நெவர் பீட் மீ. அவனும் ஒரு படிக்கிற ஒரு குட் ஸ்டூடெண்ட் தான், ஆனால் என்ன அவனால் பீட் பண்ண முடியாது. ஹி வாஸ் எக்ஸ்ட்ரீம்லி ஜீலியஸ் ஆஃப் மீ. ஸோ அவன் வந்து என் மேலே அவன் வந்து பொறாமப்படுவான், ஜீலியஸ்னு பொறான். அண்ட் ஹி யூஸ் இட் டு டெல் லைஸ். அதுக்கப்புறம் போய் அதிகமாக சொல்லுவான், ஓகேங்களா. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறது யார், சன்யா. செகண்ட் ரேங்க் தான் ஆதித்யா. I know, said Aditya, எனக்கு தெரியும் அப்படின்னு ஆதித்யா சொன்னான். He then took out of a packet from his pocket and handing it over to him, said, this is for you, from Aditya. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய பேக்கெட் அப்படின்னா இந்த இடத்துல அவருடைய ஷர்ட் பேக்கெட்லேருந்து ஒரு பாக்கெட் எடுக்கிறாரு, ஒரு பொட்டாளத்தை எடுக்கிறாரு. ஸோ அதை வந்து அவர்கிட்ட காமிச்சிட்டு, இது வந்து ஆதித்யா உங்களுக்கு கொடுத்தது, இது ஆதித்யாட்டேருந்து உங்களுக்காக கொண்டு வரப்பட்டது. வாட் இஸ் இட், ஹிஸ் ஆஸ்க். ஸோ சன்யால் என்ன கேட்குறாரு, இது என்ன அப்படின்னு கேட்குறாரு. மணி, காசு. மணி, ஹவு மச் மணி, காசா, அப்போ எவ்வளோ காசு. 150 rupees, 150 rupees. ஓகே. ஹி ஹாஸ் செட் தட் ஹி வில் பி ஹாப்பி, ஹி ஹாஸ் செட் தட் ஹி வில் பி ஹாப்பி இஃப் யூ அக்செப்ட் இட். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, இதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அவர் ஹாப்பியாக இருப்பார் அப்படின்னு சொன்னார். ஷலாய் லாஃப் ஆர் க்ரை, நான் அழுகிறதா சிரிக்கிறதா. ஆதித்யா ஹாஸ் கிவன் மீ மணி, ஆதித்யா எனக்கு மணி கொடுத்தானா. வை தி சடன் ஜென்ரோசிட்டி, ஜென்ரோசிட்டினா உதவி அளிக்கிறது அப்படின்னு சொன்னார். அப்போ எதுக்கு திடீர்னு இந்த மாற்றம் அப்படின்னு சொல்கிறான். Man does change with time, perhaps Aditya is not the same Aditya as before. So, மனிதன் அப்படின்றது காலத்துக்கு காலம் மாற மாற அவனும் மாறிடுவான். ஸோ ஆதித்யா உங்கள் டயத்தில் இந்த மாதிரி இப்போ இல்லை அப்படின்ட்டு ஆதித்யாவே சொல்கிறாங்க. A change, I got the prize. ஸோ எ சேஞ்ச், மாற்றமாக நான் ஒரு நாள் ப்ரைஸ் வாங்கினேன். ஹீ குட் நாட் பியர் இட். ஸோ அவனால் அதை பொறுத்துக்கிறவே முடியலை. ஹீ டுக் இட் ஃப்ரம் மீ டு ஷோ ஹிஸ் ஃபாதர் அண்ட் நெவர் ரிட்டர்ன் டு மீ. ஸோ அவன் வந்து என்கிட்டருந்து அந்த ப்ரைஸ் இருக்குல்லையே, அந்த ப்ரைஸை வாங்கிட்டு அவங்க அப்பாட்ட காமிக்கிட்டு
போனேன், மைண்ட் போனேன். அதுக்கப்புறம் அதை என்கிட்ட கொடுக்கவே இல்லை. செட் தேட் தெர் வாஸ் அ ஹோல் இன் ஹிஸ் பாக்கெட் அண்ட் இட் ஹேட் ஃபாலன் த்ரூ இட். ஸோ அதுக்கப்புறம் எங்கே குடுறா குடுறான்னு கேட்கும்போது என்னோடய பாக்கெட்டில் ஓட்டை இருந்துச்சு, அது வழியாக அது கீழே விழுந்துருச்சுன்னு அப்படின்ட்டு போய் சொல்லிட்டேன். திஸ் இஸ் அ ப்ரைஸ் ஆஃப் அ மெடல், இட் இஸ் யுவர்ஸ். இப்போ ஆதித்யா சொல்கிறாரு, இது உங்களுடைய மெடலுக்கான ப்ரைஸ், அதுக்கான விலை. ஸோ இது உங்களோட தலை. சசன்கா சன்யால் சொல்கிறாரு, அமேஸ்ட், அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டார். ஹி ஸ்டார்ட் அட் ஆதித்யா அண்ட் சிட். ஸோ ஆதித்யா ஒரு நிமிஷம் பார்த்துட்டு சொல்கிறாரு, த ப்ரைஸ் ஆஃப் த மெடல், என்ன அந்த மெடலோட ப்ரைஸா, தட் குட் நாட் பி மோர் தேன் 5 ரூபீஸ். அது 5 ரூபாய்க்கு மேலே கூட ஆகாது, 5 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இட் வாஸ் அ சில்வர் மெடல், அது சில்வர் மெடல். சில்வர் இஸ் நவ் 30 times காஸ்ட்லியர் தென் பிஃபோர். சில்வர் வந்து இப்போ பார்த்திங்கன்னா 30 மடங்கு காஸ்ட்லியராக இருக்குது, முன்னாடி இருந்ததை விட 30 மடங்கு. ஸோ முன்னாடி 5 அப்படின்றப்ப 30 × 5 போட்டிங்கன்னா 150 ரூபா, அப்படி கால்குலேட் பண்ணி அவர் சொல்கிறார். ஓகேம்மா, நம்ம அடுத்த வீடியோவில் மீதம் இருக்க கண்டினியூஷன்ஸை பார்க்கலாம். தேங்க்யூ.